கன்னியூரை பொறுத்த வரைக்கும் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணணுன்னா 20 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே எடுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னா 20 நாள் சிக்கு கூட எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மெயினாக வந்து பெட்ஸ்லி ஃபார்முலா இருக்குல்ல, அது கொடுக்கறது பெட்டு. இந்த ஒரு சில இந்த சத்து மாவு கொடுக்கறது, செல்லாக்கு கொடுக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொடுக்குறதுனாலையும் பிரச்சனை இல்லை. இந்த பெட்ஸ் லைஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்கெட்டு கொடுக்கலாம். இதுவே செர்லாக் இருந்துச்சுன்னா 3 பாக்கெட்டு வரையும் போகும். ஏன்னா பெட்ஸ் லைஃப்பில் கொஞ்சம் க்ரோத் சீக்கிரம் வரும். ஒரு நாளைக்கு வந்து 3லேருந்து 4 தடவை ஃபீட் பண்ணுறது. இப்போ 1 மந்த்து சிக்கு அளவுனா நம்ம நார்மலாக தோசை மாவு இருக்கும்ல, அந்த லெவலுக்கு இருந்தால் போதும். அந்த ஃபார்முலா திக்னஸ் வந்து நம்ம தோசை மாவு எப்படி கலப்போம் அந்த திக்னஸ் இருந்தால் போதும். இந்த 1 மந்த்து சிக்குக்கு 20 நாளுன்னா அதோட கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். கொடுத்துட்டு 4 தடவை ஃபீட் பண்ணணும். பேர்டு வந்து நம்மளை பார்த்தா மாதிரி வச்சு பேர்டுக்கு வந்து லெஃப்ட் சைடு, அந்த வாயில் வந்து லெஃப்ட் சைடு லேசாக வாயை 4 தடவை தட்டி விட்டோன்னா தானாக வாயை திறக்கும் தீனி கேட்குறதுக்காண்டி. அந்த டயத்தில் வந்து நம்ம பேர்டு லெஃப்ட் சைடு வச்சு கொடுக்கணும். எப்போவுமே ஃபுல் வயிறு கொடுக்கக்கூடாது. ஒரு 80% இல்லை 70% தீனி அதுக்கு கொடுக்கணும். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 3 நாள் இல்லை நம்ம 2 இல்லை 3 நாள் வந்து ஃபோர்ஸ் ஃபீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபீட் எடுக்காது, பேரண்ட்டு கொடுத்து நம்மள்கிட்ட ஃபீட் எடுக்காது. ஒரு 3 நாள் ஃபோர்ஸ் ஃபீடு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். 4வது நாள்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வாங்க ஆரம்பிச்சிக்கும். அந்த 20 ml சிரிஞ்சு இருக்குல்ல, அதில் வந்து இந்த சைக்கிள் வால் டியூப் இருக்குல்ல, அந்த வால் டியூப்பை நம்ம ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு இல்லை 2.5 இன்ச்சு கட் பண்ணி அந்த சிரிஞ்சோட ஜாயின் பண்ணி நம்ம அந்த பேர்டு லெஃப்ட் சைடு வச்சு கொடுக்கணும். வால் டியூப்பாக அந்த லேயராக அந்த தொண்டைக்குள்ளே அந்த வால் டியூப்பை கொண்டு போயிட்டு அந்த பேர்டு சாப்பிட நம்ம கொடுக்கணும். நம்ம ஒரே அழுத்தாமல் அந்த பேர்டு அந்த ஃபீடை எடுக்க நம்ம கொடுக்கணும். அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஃபீட் எடுக்கோ அந்தளவுக்கு நம்ம ஸ்பீடாக சிரிஞ்சு அழுத்தணும். நம்ம ஒரே அழுத்திடக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஃபார்முலா கலக்கிறப்ப தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஃபார்முலா கலந்து வச்சிங்களேன், அந்த ஃபார்முலா வந்து தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த தண்ணி சூடாக இருக்கவும் மாவு கொஞ்சம் வெந்துடும். சீக்கிரம் கொஞ்சம் பேர்டுக்கும் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிடும். நம்ம எந்த அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் வார்மாவோ இல்லை நல்லா சில்லுன்னு கொடுத்தோன்னா அந்த ஃபார்முலா தண்ணியாக தான் இருக்குமே தவிர கொஞ்சம் தண்ணி அப்சர்வ் பண்ணிக்காது. அந்த ஃபார்முலா தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். தண்ணி எந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு கொடுக்குறோமோ ஃபார்முலா அந்தளவுக்கு நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணிக்கும், கொஞ்சம் கம்மியாகவும் ஃபார்முலா போகும். இதில் ரொம்ப முக்கியம் வந்து எல்லாம் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிடுவாங்க. ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி நான் பெருசாக்கி பார்க்க டேம் பண்ணி கூட வச்சுருவாங்க. அதில் பெரிய விஷயம் வந்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங்கை மார்க் அடிச்சுட்டு செல்ஃப் ஃபீடிங் எடுக்க வைக்கிறது. அந்த கண்ணீரை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் ஃபீடிங் எடுக்க வைக்கிறதுனா நம்ம தேனை அந்த இதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது. எடுத்தோம் அந்த ஊற வச்ச பொருள் இருக்குல்ல, அந்த கோதுமை கொண்டக்கடலை, மெயினாக கொண்டக்கடலை ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையிலேருந்து கொதிக்க வைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா வளர்ந்துருச்சு, விங்ஸ்லாம் ஃபுல்லாக வந்துருச்சுன்னா நம்ம வாயில் லேசாக கை வச்சு பார்த்தா தெரியும், கொஞ்சம் ப்ரெஷராக கடிக்கும். கொஞ்சம் அழுத்தமாக அந்த கடிக்கிறது வந்து கொஞ்சம் அழுத்தமாக கடிக்கும். அந்த மாதிரி டயத்தில் நல்ல முடியெலாம் முளைச்சோன்னா நம்ம கொண்டக்கடலையிலேருந்து பழக்கணும் செல்ஃப் ஃபீடிங் எடுக்கிறதுக்கு. நம்ம 2 வாட்டி கொடுக்குறத 1 டைம் கொடுத்துணும். அதாவது நைட்டு கொடுக்கணும். அந்த ஹேண்ட் ஃபீடிங் வந்து நைட்டு கொடுக்கணும் 1 டைம் கொடுக்குறத. மற்றபடி காலையில் வந்து கொண்டக்கடலையை கூண்டுக்குள்ளே வச்சிடணும் தானாக திங்கிற மாதிரி. இன்னும் பேட்டர் வந்து நம்ம பெரிய பேர்லாம் இருக்குல்ல, நம்ம நார்மலாக ப்ரீடிங் பேர் அந்த மாதிரிலாம் பேர் வச்சுருப்போம்ல, செல்ஃபினி தானே எடுக்கிற மாதிரி சாப்பிட்றது, அந்த மாதிரி பேரோட இதை தூக்கி வச்சிடணும். இந்த ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வச்சுருக்கோம்ல அதோட சேர்த்து கலந்து வச்சிடணும். அந்த பெரிய பேர் சாப்பிட்றத பார்த்துட்டு இதுவும் குறித்து ட்ரை பண்ணோம் சாப்பிட்றதுக்கு. அதுவும் கொஞ்சம் ஈஸி நமக்கு. மற்றபடி நம்ம தனியாக கூண்டில் வச்சுட்டு அது கொண்டக்கடலையை வச்சா அது கொஞ்சம் கஷ்டம், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற பேர்டோட கலந்து விட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி இப்போ 1 மந்த் பேபிக்கு வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து 4 டைம் ஃபீட் பண்ணுறோம்னு வச்சிங்களேன், அது ஒரு இப்போ நம்ம பிறந்ததே 30 மாதம் 30 நாள் ஆகுது. நம்ம ஃபீட் பண்ணி 50 நாள் ஆகிடுச்சுன்னா 3 வாட்டிங்கிறத 4 வாட்டிங்கிறத 3 வாட்டி குறைச்சிடணும். ஒரு நாளைக்கு 4 வாட்டி கொடுக்குறத 3 நாளாக குறைச்சிடணும். கொஞ்சம் பேர்டு க்ரோத்தாகவும் குறைச்சிடணும். பேர்டு எந்த அளவுக்கு சீக்கிரம் க்ரோத் ஆகுதோ அந்தளவுக்கு நம்ம ஃபார்முலா குறைச்சிக்கிட்டே வரணும். இப்போ 2 வாட்டி கொடுக்குறத வந்து 2 வாட்டி கொடுக்குறத பிரித்து 3 முறையாக கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.